இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குளிர் காலத்துல நோன்பு வருது. அதுல எல்லா ஆலிம்சாக்களும் ஒன்னா சேர்ந்து மஷூரா பண்ணி வேணா அடுத்த மாசம் வச்சுக்கலாம், ஷவ்வால் மாசம். இந்த மாசத்துக்கு பதிலா அடுத்த மாசம் நோன்பு வச்சுக்கிறது. இப்ப என்ன 30 நோன்பு வைக்கணும் அவ்வளவுதானே, அது ரம்ஜானுக்கு பதிலா இதுல வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்ணலாமா? அது ஹராமாச்சு. அல்லாஹ்வே தெளிவா சொல்லிட்டா ரமலான் மாசத்துல தான் நோன்பு வைக்கணும். அது அல்லாத மாசத்துல நீங்க 1000 நோன்பு வச்சாலும் சரி இந்த 30 நோன்புக்கு ஈடாக ஆகாது. 1000 நோன்புல 3 கோடி நோன்பு வச்சாலும் 30 நோன்புகளுக்கு ஈடாக ஆகாது, சமமாக ஆகாது. அதனால குர்ஆனிலும் ஹதீஸிலும், அதாவது உமூரின் கைரி கத்இன் ஃபில் குர்ஆனி வல் ஹதீஸ், குர்ஆனிலும் ஹதீஸிலும் உறுதியாக்கப்படாத விஷயங்களில் ஆலோசனை செய்யப்பட வேண்டும். அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒருவரிடத்துல ஆலோசனை செய்து கொள்வது. ஆனா ஆலோசனை செய்யப்படக்கூடிய மனிதர் எப்படி இருக்கணும்? யார்கிட்ட போய் ஆலோசனை செய்யறோமோ அவர் எப்படி இருக்கணும்? சாதாரண தெருவில் போறாரு, ஏங்க ஒரு கடை வைக்கலாமா, பிசினஸ் பண்ணலாமா, ஜவுளி கடை வைக்கலாமா, அவர் கருவாட்டு கடை வச்சிருக்காரு ஒருத்தர், அவர்கிட்ட போய் ஜவுளி கடை வைக்கலாமான்னு கேட்கலாமா? யார்கிட்ட ஆலோசனை செய்யணும்னு ஒரு முறை இருக்குது. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகின்றார்கள். இஸ்தர்ஷிதுல் ஆகில, அறிவாளியிடத்தில் ஆலோசனை தேடிக் கொள்ளுங்கள். அப்படி ஆலோசனை தேடின பின்னால வலா தாழ்சூஹு, அவர் சொன்ன ஆலோசனைக்கு மாற்றமாக நடக்காதீர்கள். தந்திமு, அப்ப கவலை, உங்களுக்கு கவலை வந்துடும், நீங்க கவலை உள்ளவர்களாக ஆயிடுவீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அல் முஸ்தஷாரு ஃபீ உமூரி துன்யா அன் யகூன ஆகிலன் முஜர்ரிபன் பாத்தன் ஃபில் முஸ்தஷீர் என்பதாக தஃப்ஸீர் முஃபஸ்ஸிரீன்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது யாரிடத்தில் போய் ஆலோசனை தேடுகின்றாரோ அந்த மனிதர் இந்த துனியாவுடைய காரியங்களிலே நல்ல அறிவு படைத்தவராக இருக்க வேண்டும், அனுபவசாலியாக இருக்க வேண்டும். யார் ஆலோசனை கேட்கின்றாரோ அவர் மீது அன்பு பாராட்டக்கூடியவராக இருக்க வேண்டும், அவர் மீது அன்புள்ளவராக இருக்க வேண்டும். இப்ப நான் போய் ஒருத்தர் ஆலோசனை கேட்கிறேன், முதல்லயே அவருக்கு மேல ஹார்ட், நான் போய் ஆலோசனை வச்சவ மாட்டிக்கிட்டான், அந்த ஒரு வகையை பார்த்துருவோம், ஒரு வழியா ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி எதுக்காச்சும் ஆலோசனை கேட்டேன்னு சொன்னா அதுல எவ்வளவு நஷ்டம் வருமோ எவ்வளவு கஷ்டம் வருமோ அதெல்லாம் சொல்லி கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஆள்கிட்ட போகாதீங்க. ஆலோசனை கேட்கப்படக்கூடிய ஆள் எப்படி இருக்கணும்னு கேட்டா நல்ல அறிவாளியா இருக்கணும், அனுபவசாலியா இருக்கணும், ஆலோசனை கேட்பவரின் மீது அன்பு கொண்டவராக இருக்க வேண்டும், பாசம் உள்ளவராக இருக்க வேண்டும். எப்படியாவது இந்த ஆளு கரை சேர்த்து விடுவோமே, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் முன்னேற்றி விடுவோம், அதுக்கு என்னென்ன ஆலோசனை செய்யுமோ அது. அப்ப எந்த விஷயத்தை நாம் ஆலோசனை செய்கின்றோமோ அது சம்பந்தமாக அவருக்கு அறிவு இருக்கணும், அது சம்பந்தமான அறிவு இருக்கணும், பொதுப்படையான அறிவும் இருக்கணும், நல்ல தீட்சணியமான தீர்க்கமான புத்தி அவரிடத்தில் இருக்கணும். அதே சமயத்தில் எது சம்பந்தமாக கேட்கின்றமோ அது சம்பந்தமாக ஒரு தீர்க்கமான அறிவு அவரிடத்தில் இருக்கணும். ஜவுளி கடை வைக்கணும்னு சொன்னா யார் ஜவுளி கடை வச்சிருக்காரோ அவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்கணும். டீ கடை வச்சிருக்கிற போய் ஜவுளி கடை பற்றி ஆலோசனை கேட்டா அது பொருத்தமானதாக இல்லை. ஒரு ஹோட்டல் வைக்க போறீங்க, டீ கடை வைக்க போறீங்க, சாப்பாடு ஹோட்டல் வைக்க போறீங்க, சாப்பாட்டு கடைக்காரர் யார் இருக்காரோ அவரை போய் ஆலோசனை கேட்கணும். அப்பதான் அது பொருத்தமா இருக்கு. அது முஜர்ரிப், அவர் அதுல அனுபவசாலி, அவர் அதுல என்ன லாப நஷ்டங்கள் இருக்குமோ, என்ன கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமோ, லாபங்கள் இருக்குமோ அதெல்லாம் சொல்லி தருவார். அவர் சொல்லி தரணும் கட்டாயமா. ஏன்னு கேட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸ்ல சொல்லுகின்றார்கள், அல் முஸ்தஷாரு முஹ்தமன், ஆலோசனை தேடப்படக்கூடியவர் நம்பிக்கைக்குரியவர், அவர் நம்பிக்கையாளராக இருக்கணும். அவர் போய் ஆலோசனை தேடப்படக்கூடிய அந்த மனிதர் யாரிடத்துல போய் ஆலோசனை கேட்கிறோமோ அவரு, இவர் கேட்கறதுக்கு நேர் மாத்தமாக சொன்னா அவர் ஹியானத்து முத்தஹய்ய, அதாவது ஹியானத்து உடையவராக ஆகிவிடுகிறார், மோசடி செய்யக்கூடியவராக மாறிவிடுகின்றார். அப்படி மோசடி செய்யக்கூடியவராக இருக்கக்கூடாது. முதல்ல சொன்ன அதே கருத்து, நமக்கு சாதகமாக சில விஷயங்களை சொல்லி தரக்கூடியவராக அவர் இருக்க வேண்டும், பாதகமாக இந்த விஷயத்தை சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி ஆள்கிட்ட போய் கேட்கணும். அதுல அறிவாளியா இருக்கணும், அனுபவசாலியா இருக்கணும், பிரியமுள்ளவராக இருக்கணும், மூமினாக இருக்கணும், மூமினாக இருக்க வேண்டும். அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள். இமாம் சுஃபியானு ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், லியகுன் அஹ்லு மஷ்வரத்திக அஹ்லு தக்வா வல் அமானதி வமன் யஹ்ஷல்லாஹ தஆலா அப்படின்னு 3 விதமான கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். யாரிடத்தில் நீங்கள் மஷ்வரா தேடுகின்றீர்களோ அப்படிப்பட்ட மனிதர் தக்வாவுடையவராக இருக்க வேண்டும், அல்லாஹ்வை பயந்தவராக அவர் இருக்க வேண்டும், அமானிதம் உடையவராக இருக்க வேண்டும், மோசடிக்காரராக அவர் இருக்கக்கூடாது, அல்லாஹ்வை முற்றிலும் பயந்தவராக அவர் இருக்க வேண்டும். இந்த 3 தன்மைகள் யாரிடத்தில் நீங்கள் ஆலோசனை கேட்கின்றீர்களோ அவர்களுக்கு இருக்க வேண்டும்.